காட்டன் புடவை போதும் மாதாஜி. கரெக்ட். நான் இப்ப நிறைய சாரி காட்டன் புடவை மாதாஜி, தான். நான் மாதாஜி, நான் மெடிக்கல் கேம்புக்கு கிளம்பிட்டேன் மாதாஜி. ஓ சரி சரி, கேட்டுட்டே கிளம்புங்க அப்படி. ஓகே ஓகே. நான் எப்படியும் மாதாஜி 5th or 6th பெங்களூர் வருவேன் மாதாஜி. வாங்க வாங்க, எப்ப வரீங்க? திஸ் மந்த் 5th or 6th. அப்படிங்களா? நான் ஒரு மீட்டிங்க்கு வேற போவேன். 5ஆம் தேதி 6ஆம் தேதியே தெரியாது. நீங்க எனக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுட்டு வாங்க, சரிங்களா? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. ஏன்னா நான் ஒயிட் ஃபீல்ட் வரைக்கும் போயிட்டேன்னா அப்புறம் பாவம் நீங்க இங்க வந்து வேஸ்ட் ஆயிடும். எஸ் மாதாஜி, கேட்டுட்டு வரேன் மாதாஜி. எஸ், தேங்க்யூ தேங்க்யூ. எல்லாருமே வாழ்த்துங்கோ. விஜயகுமாரி மாதாஜியோடைய 2வது மகன் நினைக்கிறேன் இல்லைங்களா? எஸ் மாதாஜி. அவங்க இது உங்களுக்கு 2 பையன் மட்டும்தான் இல்லையா? ஆமாங்க மாதாஜி. சோ அவங்களுக்கு திருமணம் எப்ப மார்ச்ல தான் மாதாஜி இல்லைங்களா? உங்களுக்கு திருமணம் மாதாஜி 9th of March. மார்ச் 9th. யாரெல்லாம் முடியறதோ போயிட்டு வாங்கோ. கிட்டக்க இருக்கிறவங்க எல்லாமே விசிட் பண்ணுங்கோ. ஏன்னா டிவோட்டி அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால போயிட்டு வாங்கோ. நீங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும், சரிங்களா? ஸோ ஹவ் டு, நமக்கு எப்படிலாம் முடியறதோ அப்படி நம்ம கண்டிப்பா செய்யணும். ஸோ அந்த சூழ்நிலைகள்ல நம்மளால போக முடிஞ்சா கிளம்பி போயிடணும். ஏன்னா டிவோட்டி அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. எட்டாவது அத்தியாயம். ஸோ நாளைக்கு நான் வந்து லாஸ்ட் கிளாஸ் ஆஃப் இது சைத்தன்ய சரிதாமிரதம் மண்டேல இருந்து ராதிகா மாதாஜி எடுப்பாங்க 6 மணிக்கு. ஓகே, நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஆதிலீலா எடுங்க மாதாஜி. நிறைய விஷயம் இருக்கு, நேத்து எடுத்து பார்த்தேன் மாதாஜி. நிறைய விஷயம். டோன்ட் வரி, ராதிகா மாதாஜி முடிச்சுடுட்டோம் இந்த இது. ஏன்னா ஒருத்தங்க எடுத்துட்டு இருக்கும்போது நாம பேரலா எடுத்தா அது நல்லா வராது. ஸோ தட் இஸ் நாட் த வே. ஒருத்தவங்க முடிச்சுடுட்டோம். ஸோ எனிவே இது இன்னும் போயிட்டே இருக்கும். அதனால மேக்சிமம் நம்ம கூட கிருஷ்ணா புக் ரீடிங் முடிச்ச உடனே we will start. சரிங்களா? அந்த இடத்துக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஞாபகமே இல்ல மாதாஜி, எத்தனை விஷயம் இருக்கு மாதாஜி. இவ்வளவு படிச்சுட்டு தான் நம்ம வந்தோமான்னு மாதாஜி அதை மறந்துட்டோம். அதாவது இது பெரிய தப்பு, அதனால மேற்கொண்டு மறந்துட்டே வருது மாதாஜி. அப்படிதான் இருக்கும். சோ நீங்க என்ன பண்ணணும், அப்பப்போ வந்து ஒரு 2 ஸ்லோகம் எடுத்துட்டு வாசிக்கணும். அதாவது சின்ன சின்ன ஸ்லோகங்கள் எல்லாம் விட்டுருங்க. இந்த பெருசா கொடுத்துருப்பாங்க பாருங்க, அத வாசிங்க போறோம். அப்ப உங்களுக்கு அந்த கருத்துக்கள் எல்லாமே ஹலாதினி சாந்தினி அதெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கு மாதாஜி. அதுல விளக்கமா இருக்கு மாதாஜி. ராதா ராணியோட இதெல்லாம் அதுலதான் ஜாஸ்தியா இருக்கு. கிரேட். ஓகே. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. இப்போ மத்திய லீலையில 57வது ஸ்லோகம் நம்ம வாசிக்கிறது இல்லையா? प्रभु कहे पादा श्लोका साध्येरा निर्णया. राया कहे स्वधर्मचाराने विष्णु भक्ति हाया. यस, श्री चैतन्य படிக்கட்டுமா மாதாஜி? எல்லாரும் வரிசையா படிங்க. சைத்தன்ய மகாபிரபு ராமானந்தராயர் நிலைக்காட்டின் தன்மைகளை நிறைவேற்றினார். கிருஷ்ண உணர்வை எழுப்புகிறார். இது சம்பந்தமாக ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் வேதாந்த 57 படிக்கணும் மாதாஜி. அதுதானே மாதாஜி படிக்கிறேன். அதுதானே ராமானந்தராய் ராமானுஜாச்சாரியார் 57 தான். இதுதானே மாதாஜி வாசிங்கோ. ராமானுஜாச்சாரியார் வேதாந்த சங்கிரகத்தில் சேவை, அதேதான் மாதாஜி. நடவடிக்கைகளிலிருந்தும் பற்றின்
பற்றின்மையை கொண்டு வருகிறது. ஆழ்நிலை நிலையில் ஒரு ஜீவராசியால் பரமாத்மாவுக்கு சேவை செய்வதின் மேன்மையை முழுமையாக ஒப்புக்கொள்ள முடியும். பக்தி தோன்றினால்தான் பக்தர்கள் பரமாத்மாவை அடைகிறார்கள். அத்தகைய அறிவை கொண்டு ஒருவர் தனது தொழில் கடமையில் ஈடுபடுகிறார். அது பக்தி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தி யோகம் செய்வதன் மூலம் தூய பக்தி சேவையின் தளத்திற்கு ஒருவர் உயர முடியும். ஸ்ரீல வியாசதேவரின் தந்தை பராசர முனி ஒரு பெரிய துறவி. வர்ணாசிரம முறைப்படி கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் இறைவனுக்கான பக்தி சேவையை இறுதியில் மனித சமுதாயத்தில் எழுப்ப முடியும் என்று குறிப்பாக குறிப்பிட்டுள்ளார். பரமபுருஷ பகவான் வர்ணாசிரம தர்மத்தை நிறுவி மனிதர்களுக்கு வீடு திரும்ப கடவுளிடம் திரும்புவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தினார். பகவத்கீதையில் புருஷோத்தமா என்று அழைக்கப்படும் பரமாத்மாவின் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா ஆளுமைகளிலும் மிகப்பெரியவர். தனிப்பட்ட முறையில் வந்து வர்ணாசிரம தர்மஸ்தாபனம் அவரால் நிறுவப்பட்டது என்று அறிவித்தார். பகவத்கீதையில் 4.13 கூறப்பட்டுள்ளபடி சதுர்வர்ணியம் மாயா சிருஷ்டம் குண கர்ம விபாகஷா தஸ்ய கர்த்தாம் சாதுர்வரண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய ஆகர்த்தாரம் அவ்யயம். பகவத்கீதையில் 18:45-46 இறைவன் கூறுகிறார், ஸ்வே ஸ்வே கர்ம்னாய் அபிரத சம்சித் லபத்தே நரக ஸ்வர்கர்ம நிரதக சித்திய யதா விந்ததி தக்ஷனு யத பிரவருத்திர் பூதானாம் ஏன சர்வம் இடம் தரம் ஸ்வகர்மணா தம் அப்யச்சரிய சித்தி விந்ததி மாணவக. மனித சமுதாயம் பிராமணர், சத்திரியை, வைசியர் மற்றும் சூத்திரர் என 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட வேண்டும். மேலும் ஒவ்வொருவரும் எப்போதும் அவரவர் தொழில் கடமையில் ஈடுபட வேண்டும். தங்கள் தொழில் கடமையில் ஈடுபடுபவர்கள் தங்கள் குறிப்பிட்ட கடமையை நிறைவேற்றும் போது இறைவனுக்கு அன்பான பக்தி சேவையை செய்வதன் மூலம் முழுமையடைய முடியும். கடமையை செய்ய மட்டும் அவர்கள் லாபத்தை இறைவனுக்கு சேவை செய்யட்டும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ஒருவர் தனது தொழில் கடமையை நிறைவேற்றுவதன் மூலம் இறைவனின் சேவையில் அதன் முடிவுகளை பயன்படுத்துவதன் மூலமும் வாழ்க்கையின் முழுமையை அடைய முடியும். இந்த முறை போதாயனா, தங்கா, தமிழா, குகதேவா, கபாடி மற்றும் பாருசி போன்ற பெரிய ஆளுமைகளால் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. இது வேதாந்த சூத்திரத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வர்ணாசிரமாச்சாரவதா புருஷேன பர புமான் விஷ்ணுராராத்யதே பாந்தா நான்யேதே தத்தோஷ காரணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் விஷ்ணு வர்ணம் மற்றும் ஆசிரமத்தின்படி விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை முறையாக நிறைவேற்றுவதன் மூலமாக வழிபடப்படுகிறார். பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. எனவே ஒருவன் 4 வர்ணங்கள் மற்றும் ஆசிரமங்களை கொண்ட சமுதாயத்தில் நிலை பெற்றிருத்தல் அவசியமாகும். பொருளுரை. இந்த மேற்கோள் விஷ்ணு புராணத்திலிருந்து 3.8.9 வருகிறது. பரமபுருஷ பகவான் திருப்திப்படுத்தப்படுவதால் மட்டுமே வாழ்வின் பக்குவத்தை உணர முடியும் என்பதே இதன் பொருள் என்று ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் தமது அமிர்த பிரவாக பாஷ்ய உரையில் கூறியுள்ளார். இது ஸ்ரீமத் பாகவதத்திலும் 1.2.13 உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத பும்பிர் விஜஸ்ரேஷ்டோ வர்ணாசிரம விபாகஷக ஸ்வனுதிஸ்தஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர்ஹரிதோஷனம். 2 பிறப்பு எய்தியவர்களில் சிறந்தவரே. ஆகையால் வர்ணம் மற்றும் ஆசிரமத்தின் அடிப்படையில் ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள சொந்த கடமைகளை நிறைவேற்றுவதால் அடையப்படும் மிக உயர்ந்த பக்குவ நிலை முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதே என்று முடிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தனது கடமையினை
தன்னுடைய குறிப்பிட்ட சுபாவத்தின் அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும். அவன் தனது திறனுக்கு ஏற்ப வர்ணாசிரமம் அமைப்பில் தனது ஸ்தானத்தினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிராமணர், சத்திரியர், வைசிரியர், சூத்திரர் என்னும் பிரிவுகள் சமுதாயத்தில் உள்ள இயற்கையான பிரிவுகளாகும். உண்மையில் ஒவ்வொருவருக்கும் வர்ணாசிரம தர்மத்தின்படி குறிப்பிட்ட கடமைகள் உள்ளன. தங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை முறையாக நிறைவேற்றுபவர்கள் அமைதியாக வாழ்கின்றனர். பௌதிக சூழ்நிலைகளினால் சஞ்சலமடைவதில்லை. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் ஆகிய ஆன்மீக பிரிவுகள் ஆசிரமங்கள் என்று கூறப்படுகின்றன. ஒருவன் தன்னுடைய வர்ணம் மற்றும் ஆசிரமத்திற்கு ஏற்ப தனக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை நிறைவேற்றினால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் திருப்தி அடைகிறார். அவன் தனது கடமைகளை புறக்கணித்தால் விதிகளை மீறியவனாக நரக நிலைக்கு உரித்தவனாகிறான். வெவ்வேறு மக்கள் வெவ்வேறு வழிகளில் வேலை செய்வதை நாம் நேரில் காண்கிறோம். எனவே வேலைகளின் அடிப்படையில் பிரிவுகள் இருக்க வேண்டியது அவசியமாகும். பக்குவத்தை அடைவதற்கு பக்தி தொண்டினை வாழ்வின் மையமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்விதமாக வேலை, சங்கம் மற்றும் கல்வியின் மூலமாக ஒருவன் தனது இயற்கையான சுபாவத்தினை எழுச்சி பெற செய்யலாம். வர்ணாசிரம பிரிவினை தகுதியின் அடிப்படையில் ஏற்க வேண்டும், பிறப்பின் அடிப்படையில் அன்று. இந்த வழிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டாலன்றி மனித செயல்களை முறையாக நிறைவேற்ற இயலாது. முழுமுதற் கடவுளை அறியக்கூடிய புத்திசாலிகள் பிராமணர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் எப்போதும் அறிவை விருத்தி செய்வதில் ஈடுபடுகின்றனர். இந்தியாவில் பிறந்தவரா, இந்தியாவிற்கு வெளியில் பிறந்தவரா என்பது பொருட்டல்ல. இயற்கையாகவே வீரத்தன்மையுடனும் மற்றவர்கள் ஆட்சி செய்யும் சுபாவத்துடனும் இருப்பவர்கள் க்ஷத்திரியர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். விவசாய வழிமுறைகளின் மூலமாக உணவு உற்பத்தி செய்தல், பசுக்கள் மற்றும் இதர மிருகங்களை பராமரித்தல் மற்றும் வணிகத்தில் ஈடுபடுவோர் வைசியர்கள் அல்லது வணிகர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பிராமணர்கள் சத்திரியர்கள் அல்லது வைசியர்களாக இருப்பதற்கான போதிய அறிவை பெறாத நபர்கள் எஜமானருக்கு சேவை செய்கின்றனர். இவர்கள் சூத்திரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவ்வாறாக ஒவ்வொருவரும் பகவானின் தொண்டில் ஈடுபட்டு தங்களது இயல்பான கிருஷ்ண உணர்வை எழுச்சி பெற செய்யலாம். ஒரு சமுதாயம் இத்தகைய இயற்கையான பிரிவுகளின்படி செயல்படாவிடில் சமுதாய நிலைகள் தரம் தாழ்ந்து விடுகின்றன. விஞ்ஞான பூர்வமான வர்ணாசிரம தர்மம் சமுதாயத்தில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதே இறுதி முடிவாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. प्रभु कहे हो भव्या आगे कहा आरा राया कहे कृष्ण कर्मार्पणा सर्व साध्य सारा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாபிரபு பதிலளித்தார், இது வெளிப்புறமானது, நீங்கள் மேலும் முன்னேறிய வழியை கூறுதல் சிறந்தது. ராமானந்தர் பதிலளித்தார், செயல்களின் விளைவுகளை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பது பக்குவ நிலைக்கான அனைத்து வழிகளின் சாரமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. यत् करोषि यत् अश्नासि यत् जुहोषि तदासि यत् तपस्यस्य कौन्तेय तत् कुरुष्व मत्तर्पणम्. இது எத்தனாவது ஸ்லோகம்? இது 9.27. எஸ். சோ இந்த ஸ்லோகம் வந்து எஸ் வாசிங்க மாதாஜி. ராமானந்த ராயர் தொடர்ந்தார், பிரியமான குந்தியின் மகனே, என்னவெல்லாம் செய்கிறாயோ, என்னவெல்லாம் உண்கிறாயோ, என்னவெல்லாம் யாகத்தில் அர்ப்பணிக்கிறாயோ, என்னவெல்லாம் தானமாக வழங்குகிறாயோ, என்னவெல்லாம் தவங்களை செய்கிறாயோ, அவை அனைத்தின் பலன்களும் எனக்கு கிருஷ்ணர் என்னும் பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யப்பட வேண்டும். பொருளுரை: வர்ணாசிரம தர்மம் கலியுகத்தில் முறையாக செயல்படுத்துவதில்லை என்று மகாபிரபு கூறினார். எனவே இவ்விஷயத்தில் மேலும் முன்னேறிய வழியை உரைக்குமாறு ராமானந்த ராயருக்கு அவர் கட்டளையிட்டார். அதற்கு ராமானந்தர் பகவத்கீதையின் 9.27 இந்த ஸ்லோகத்தை கொண்டு பதிலளித்தார். இந்த ஸ்லோகம் வர்ணாசிரம தர்மத்தில் நிலை பெற்றபடி ஒருவன் தனது செயல்களின் பலன்களை பகவான் கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டில் அர்ப்பணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. இயற்கையாகவே பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ராமானந்த ராயிடம் பக்தி தொண்டை நிறைவேற்றுவது குறித்து
வினா எழுப்பியிருந்தார். ராமானந்த ராயர் முதலில் பௌதீக மக்களின் எண்ணத்தின் அடிப்படையிலான வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகளை எடுத்துரைத்தார். இருப்பினும் அந்த வழிமுறை தெய்வீகமானது அன்று. வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகளை பின்பற்ற வேண்டியது ஒருவன் ஜட உலகில் இருக்கும் வரை அவசியமாகிறது. ஆனால் பக்தி தொண்டு தெய்வீகமானதாகும். வர்ணாசிரம தர்மத்தின் வழிமுறை ஜட இயற்கையின் முக்குணங்களை அடிப்படையாக கொண்டது. ஆனால் தெய்வீக பக்தி தொண்டு பூர்ணமான தளத்தில் செய்யப்படுகிறது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆன்மீக உலகை சார்ந்தவர். சங்கீர்த்தன இயக்கத்தினை பரப்புவதற்கான அவரது வழிமுறைகளும் ஆன்மீக உலகத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டவை. ஸ்ரீல நரோத்தமதாஸ் தாகூர் பாடியுள்ளார். கோலோகேர பிரமேதன அரிநாம சங்கீர்த்தன ரத்தின ஜன்மில கேனே தாய. சங்கீர்த்தன இயக்கத்திற்கும் ஜட உலகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும், சங்கீர்த்தனம் என்பது ஆன்மீக உலகமான கோலோக விருந்தாவனத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறுகிறார். மேலும் பௌதிக மக்கள் இந்த சங்கீர்த்தன இயக்கத்தினை தீவிரமாக ஏற்றுக்கொள்ளாததைக் கண்டு நரோத்தமதாச தாகூர் புலம்புகிறார். பக்தி தொண்டு மற்றும் சங்கீர்த்தன இயக்கத்தின் நிலையினை கருத்தில் கொண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வர்ணாசிரம தர்மம் ஆன்மீக தளத்திற்கு உயர்வு பெறுவதை குறிக்கோளாக கொண்டுள்ள போதிலும் அதன் வழிமுறை பௌதீகமானது என்று மதிப்பிட்டார். ஆனால் சங்கீர்த்தன இயக்கமோ ஒருவனை உடனடியாக ஆன்மீக தளத்திற்கு உயர்த்துகிறது. எனவே வர்ணாசிரம தர்மம் வெளிப்புறமானது என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஆன்மீக தளத்தை வெளிப்படுத்தும் விஷயங்களில் இன்னும் ஆழமாக முன்னோக்கி செல்லுமாறு ராமானந்த ராயரை சைத்தன்ய மகாபிரபு வேண்டிக் கொண்டார். சில நேரங்களில் பௌதீகவாதிகள் பகவான் விஷ்ணுவை பௌதீக கண்ணோட்டத்தில் கருதுகின்றனர். அருவவாதிகள் அருவ பிரம்மன் பகவான் விஷ்ணுவிற்கும் மேலே இருப்பதாக நினைக்கின்றனர். அருவவாதிகள் பகவான் விஷ்ணுவின் வழிபாட்டினை தவறாக புரிந்து கொள்ளுள்ளனர். அவர்கள் பகவான் விஷ்ணுவினை அவரது உடலினுள் ஐக்கியமாவதற்காக வழிபடுகின்றனர். விஷ்ணு ஆராதனா என்பதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ ராமானந்த ராயரை மேலும் முன்னோக்கி சென்று இவ்விஷயத்தினை தெளிவுபடுத்தும்படி வேண்டிக் கொண்டார். ராமானந்த ராயர் பகவத்கீதையிலிருந்து மேற்கோள் காட்டி ஒருவனது கடமையின் பலன்கள் அனைத்தும் பகவான் விஷ்ணு அல்லது கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படலாம் என்று தெரிவித்தார். ஸ்ரீமத் பாகவதத்திலும் 1.2.8 இக்கருத்து கூறப்பட்டுள்ளது. தர்மஸ்வனுஷ்டித பும்சாம் விஸ்வக்சேனோ கதாசுயக நோத்பாதயேத்யதிரதிம் ஸ்ரம ஏவ கீ கேவலம். ஒருவன் வர்ணாசிரம தர்மத்தின் கடமைகளை நிறைவேற்றி அதே சமயத்தில் தன்னிடம் மறைந்துள்ள கிருஷ்ண உணர்வினை வளர்க்காவிடில் அவனது செயல்கள் அனைத்தும் பயனற்றவை ஆகின்றன. அவனுடைய கடமைகள் அனைத்தும் தேவையற்ற உடல் உழைப்பே. Rikshna Mataji, thank you very much, Mataji. Thank you. Yes, Vasanti Mataji, the last passing. प्रभु कहे ये हो बाया बाभ्या आगे कहा आरा राया कहे स्वधर्म त्यागाये साध्य सारा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சைத்தன்ய மகாபிரபு கூறினார், இதுவும் வெளிப்புறமானது. நீங்கள் இவ்விஷயத்தில் மேலும் முன்னேறிய வழியினை உரைப்பீராக. ராமானந்த ராயர் பதிலளித்தார், வர்ணாசிரம தர்மத்தின் கடமைகளை பொறுப்பது பக்குவ நிலையின் சாரமாகும். பொருளுரை: ஒரு பிராமணர் தம்முடைய குடும்பத்தினை துறந்து சந்நியாசம் ஏற்கலாம். சத்திரியர்களும் வைசியர்களும் கூட தங்களது குடும்பங்களை துறந்து கிருஷ்ண உணர்வினை எடுத்துக்கொள்ளலாம். அத்தகைய துறவானது கர்ம தியாக என்று கூறப்படுகிறது. அந்த துறவினால் புருஷோத்தரமான முழு முதற் கடவுள் திருப்தி அடைகிறார். ஒப்பிட்டு பார்க்கையில் செயல்களின் விளைவுகளை கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்து பற்றின்றி இருத்தல் என்னும் வழிமுறையானது முற்றிலும் களங்கமற்றதாக கருதப்படுவதில்லை. ஏனெனில் இந்த வழிமுறையில் ஒருவர் கிருஷ்ணரை பரம புருஷராக அங்கீகரிக்கும் போதிலும் இது பௌதிக தளத்தில் செய்யப்படும் செயல்களை உள்ளடக்கி உள்ளது. அந்த செயல்கள் ஜட உலகத்தை சார்ந்தவை என்னும் காரணத்தினால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவற்றினை வெளிப்புறமானதாக கருதினார்.
இதை சரி செய்யும் பொருட்டு பௌதிக செயல்களை தாண்டி செல்வதற்கு சந்நியாச வாழ்வினை ஏற்க வேண்டும் என்று ராமானந்தராயர் பரிந்துரைத்தார். இக்கூற்று பின்வரும் ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தில் 11.11.32 ஆதரிக்கப்பட்டுள்ளது. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஓகே, நாம இது கருத்துக்கள் மட்டும் பார்க்கலாம். ஓகே, சைத்தன்ய மகாபிரபு இப்போ இவங்க 2 பேர் இப்ப தனிமையான இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பாகம் இது. ஏன்னா இந்த வாதங்கள் பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கும், நிறைய ஸ்லோகங்கள் கவர் ஆகும். ஓகே, நான் ஆரம்ப கட்டத்துல மட்டும்தான் உங்களோட இது இணைய முடியறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ திங்கட்கிழமையில இருந்து ராதிகா மாதாஜி அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அதனால நீங்க கண்டினியூ பண்ணி வாசிங்கோ. ஓகே, எனிவே நாம கிருஷ்ணா புக் ரீடிங் முடிஞ்ச பிறகு மீண்டும் ஒரு முறை எனக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நான் கண்டிப்பா உங்களுக்கு சைத்தன்ய சரிதாமிரதம் எடுப்பேன். ஸோ அதை பத்தி இன்னும் ஏன்னா நிறைய டீட்டெயில் என்னை விட இன்னும் நிறையவே சொல்லுவாங்க ராதிகா மாதாஜி நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா அவங்க நிறைய ரியலைசேஷன்ஸ் பத்தி எல்லாம் அவங்க எப்பவுமே அபிப்பிராயப்படுத்துவாங்க, அதை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால நீங்க நோ நீட் டு வரி. ஸோ அவங்க நல்லா சொல்லி கொடுப்பாங்க, நீங்க அவங்க கிட்ட இருந்து கேட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது என்னுடைய முறைப்படி உங்களுக்கு எடுத்துரைக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஃபீல் ஃப்ரீ டு கம் டு மீ, எங்கிட்டையும் கேட்கலாம். ஓகே, ஸோ அதனால எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ ஒருத்தருடைய ரியலைசேஷன், உணர்தல், புரிஞ்சிக்கக்கூடிய விதம் கண்டிப்பா எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்கும். ஒருத்தரை போல ஒருத்தர் எடுத்துரைக்க முடியாது. ஓகே, இப்போ சைத்தன்ய மகாபிரபுக்கும் ராமானந்த ராய்க்கு நடுவுல தனிமையான இடத்துல இந்த வாதம் தொடங்குகிறது இல்லையா? ஸோ ரிசைட் எ verse from the revealed scriptures concerning the ultimate goal of life. வெரி நைஸ். இது எழுதிக்கணும் நீங்க ஒன்னொன்னா. ஓகே, ஈவன் ராதிகா மாதாஜி எடுக்கும்பொழுது கூட நீங்க அந்த ஃப்ளோ கரெக்டா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கேயேதான் இருக்கு எல்லாமே. ஓகே, ஸோ ஸ்பெசிஃபிக்கா நம்ம வெளியே போய் தேட வேண்டியதில்லை, எல்லாமே இந்த ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்காங்க. இப்போ பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி ஆதிலீலை படித்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா இப்ப மீண்டும் போய் படிக்கும் பொழுது நிறைய கருத்துக்கள் வருது. ஏன்னா உணர்தலை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எடுத்த உடனே பகவத்கீதை கூட நம்ம ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும் பொழுது எதுவுமே அவ்வளவு உணர முடியாது. அதே ஒரு 6 மாசம் கழிச்சு மீண்டும் ஒரு முறை நம்ம நிறைய கிளாஸஸ் கேட்டுண்டு அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை வாசிக்கும் பொழுது நமக்கு இன்னும் தெளிவா நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நாம எடுத்துக்கக்கூடிய கால அளவு உணர்வதற்கு இல்லையா? சோ ஒரு அளவு அப்பயும் நம்ம முழுசா உணர்ந்திருப்போமான்னா கிடையாது. அப்பயும் நம்ம ஓரளவுக்கு தான் உணர்ந்திருப்போம். ஏன்னா பக்குவ நிலை என்பது படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய, ஒரே நாள்ல நம்ம ஹையஸ்டா போக முடியாது. அதனால ஆதிநிலை படிக்கும் பொழுது இருந்த உணர்தலை விட இப்ப மத்திய நிலையில படிக்கும் பொழுது இருக்கக்கூடிய உணர்தல் உங்களுக்கு நிறைய இருக்கும் இல்லையா? அதனால நான் டெப்தா நீங்க வாசிக்கிறீங்க. இப்ப சர்வமோம் பட்டாச்சாரியாரு கரை சேர்த்தது அதை படிச்சப்போ இன்னும் நமக்கு நிறையவே அந்த கோர் பார்ட், ஐ திங்க் ஒரு ஃபியூ ஸ்லோகாஸ் ரொம்ப அழகா சைத்தன்ய மகாபிரபு விவரிச்சிருந்தார். அவர் கொடுத்த வியாக்கியானங்கள், அது தவறு, இது எல்லாமே ரொம்ப அற்புதமா இருந்தது அந்த படிக்கும் பொழுதே. அதே மாதிரிதான் இங்கேயேதான் கொடுத்துருக்காங்க. இதையே நாம படிச்சு நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். இதுல ஏதாவது டவுட் இருந்தா கூட என்னையும் ராதிகா மாதாஜியும் கண்டிப்பா கேட்கலாம். ஓகே, சோ எப்படி கேட்கறதெல்லாம் யோசிக்க வேண்டாம், யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. ஓகே, சோ இப்போ ஆரம்பிக்கிறார் சைத்தன்ய மகாபிரபு. என்ன ஆரம்பிக்கிறார்? அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப். ஒரு ஜீவனுடைய, அதாவது அவனுடைய இலக்கு என்ன? மேன்மையான இலக்கு இல்லையா? மேன்மையான இலக்குன்றதை விட அல்டிமேட் மீன்ஸ் அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம். அதுதான் அல்டிமேட் மீனிங். ஓகே, இப்ப நம்ம ஒரு இடத்துல அலையன்ஸ் பாக்குறோம். இப்ப எல்லாருமே அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், கல்யாணம் காட்சிகள் எல்லாம் நடக்கிறது இல்லையா? சோ நம்ம 4 விதமான ஜாதகங்கள் இருக்கும் பொழுது அதை நம்ம கண்டிப்பா கம்பேர் பண்ணுவோம் இல்லையா? சோ அதுல ஏதோ ஒரு ஜாதகம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மத்த இருக்கக்கூடிய 3 ஜாதகங்களை விட ரொம்ப அதாவது ஏற்றமா தெரியும். அப்ப அல்டிமேட்டா அந்த ஒரு ஜாதகத்தை தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு வருவோம் இல்லையா? அது போலதான் உயிர் வாழ்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோள், அந்த குறிக்கோளை தவிர வேற எந்த குறிக்கோளும் மேன்மையானதே கிடையாது. அப்படிப்பட்ட குறிக்கோளை எடுத்துரைக்கக்கூடிய வேத சாஸ்திரத்தை பத்தி நீ எடுத்துரை. ஒரே ஒரு
வேத சாஸ்திரத்தை வந்து எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு வந்து யார கேட்கிறார்? ராமானந்தராய கேட்கிறார். அதற்கு ராமானந்தராய் சொல்றாரு, ஒருவர் வந்து தனக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளை வந்து செயல்படுத்தும் பொழுது எதன் அடிப்படையில, சோசியல் பொசிஷன் அப்படின்னா சோசியல் ஆர்டர், வர்ணாசிரமம் பிரகாரம் அவன் வந்து தன்னுடைய கிருஷ்ண உணர்வை, உண்மையான கிருஷ்ண உணர்வை அது அவனுக்கு எழுச்சுற செய்கிறது அப்படின்னு சொல்றான். ஆனா இதெல்லாம், இந்த செயல்பாடுகள் எல்லாமே வெளிப்புறமா தான் செய்யறோம். உள்ளுக்குள்ளதான் ஃபர்ஸ்ட், அதாவது உள்ளுக்குள்ள இம்பாக்ட் இருக்கணும் இல்லையா? வெளியிலேயே வந்து இம்பாக்ட் எடுத்த உடனே நமக்கு அது வராது, கண்டிப்பா வராது. எப்ப அந்த உறவு முறை ஏற்படுத்துறோமோ அப்பதான் உள்ளுக்குள்ள இம்பாக்ட். உறவு முறை ஏற்படுத்தாத வரைக்குமே வெளிப்புறத்துல நாம நிறைய செயல்கள் செய்வோம் இல்லையா? கோயில கூட்டி துடைப்போம், புஷ்பத்தை கட்டி கொடுப்போம் இல்லையா? ஆனா அது எல்லாமே வந்து செயல்படுத்தின்னு இருக்கும்போது ஆரம்ப கட்டத்துல அதுல வந்து இதெல்லாம் செய்யணும், இந்த செயல் செய்யணும்னு நினைப்போம். மேலும் பௌதீக செயல்கள், டியூட்டிஸ் என்பது இந்த இடத்துல வந்து பேசிக்கா வந்து ஆன்மீகத்தை பத்தி சொல்லல. பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் என்றது இந்த பௌதிக உலகத்துல நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் அனைத்துமே பௌதிகமா தான் இருக்கும் இல்லையா? அதுவும் அது வர்ணத்திற்கேற்றவாறு பிராமண, சத்திரிய, வைசிய அண்ட் சூத்ர இல்லையா? அவ்வாறு ஒருத்தர் வந்து தன்னுடைய கடமையை அவன் வந்து நிறைவேற்றினால் அவனுக்கு வந்து கிருஷ்ண உணர்வு வந்து எழுச்சிரும் அப்படின்னா கண்டிப்பா வராது இல்லையா? நாமெல்லாம் கூட இத்தனை வருஷம் நம்முடைய கடமையை தான் செஞ்சுட்டு இருந்தோம். எப்பயாவது வந்து நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வு ஏற்பட்டதா? கண்டிப்பா வரல இல்லையா? பக்தி இருந்தது, ஆனா பக்தி எப்படி பண்றதுன்னு தெரியாது, எப்படி போக்கஸா செய்யணும்னு தெரியாது இல்லையா? இப்படி எல்லாம் நம்ம வந்து நாம செய்ததே பக்தின்னு நினைச்சுன்னு நம்ம பக்தி செஞ்சோம். சோ இதெல்லாம் வெளிப்புறமா செயல்கள். ஆக்சுவலி எந்த ஒரு பக்தி தொண்டுமே இல்ல, எந்த ஒரு பௌதீக செயலுமே நம்முடைய மனசுல வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது இறை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய செயலாக அமையும் பொழுதுதான் அதுதான் வந்து உண்மையான எழுச்சி வரக்கூடிய செயல். அது வரைக்குமே நாம வந்து எல்லாமே வெளிப்புறத்துல இருந்துதான் செயல்படுறோம் அப்படின்றது வந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். திஸ் கனெக்ஷன் ராமானுஜாச்சாரியார் வந்து அவர் எழுதியிருக்கக்கூடிய வேதார்த்த சங்கிரகா அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்துல இல்லையா, அதுல வந்து டிவோஷனல் சர்வீஸ் இஸ் நேச்சுரலி வெரி டியர் டு த லிவிங் என்டிட்டி. கரெக்ட். தெய்வீக அதாவது சேவை, அதாவது பகவானுக்கு ஆற்றக்கூடிய தொண்டு வந்து ஒரு உயிர் வாழிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் பிடித்தமானது. அது உண்மைதான். ஏன் நம்ம பக்தியில ஈடுபட்டு நம்ம செயல்படும் பொழுது கண்டிப்பா அது பிடித்தமானதான். அதுவே அவனுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இது கரெக்டான ஒரு பதம் தான். ஸோ திஸ் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் சுப்ரீம் நாலேஜ். அந்த தெய்வீகமான அந்த திருத்தொண்டு வந்து இறைவனை, அந்த மெய்ஞானத்தை பற்றி சொல்லு இல்லையா, அதை பற்றி புரிந்து கொள்வது. அது ஒருவர் வந்து அந்த மெய்ஞான தொண்டுல வந்து ஈடுபடும் பொழுது இந்த பௌதீகத்துல இருந்து அவன் வந்து சுலபமாக விடுதலை பெறுவான். எஸ், நம்மளால ரெண்டுத்துலயுமே அட்டாச்மெண்ட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ரெண்டுத்துலயுமே ஒருத்தர் மெட்டீரியலையும் நான் பண்ணுவேன், பௌதிகமும் ஆன்மீகத்திலயும் நான் வந்து மேன்மையா இருப்பேன்னா கண்டிப்பா ஏதோ ஒண்ணுத்துலதான் மேன்மையா இருக்க முடியும் நம்மளால. தட் இஸ் 100% ரைட். இன் டிரான்செண்டல் பொசிஷன், அந்த தெய்வீக நிலையில உயிர் வாழி என்ன பண்ணுவான், அதாவது பர்ஃபெக்ட்லி அக்னாலேஜ் த சுப்பீரியாரிட்டி ஆஃப் சர்விங் த சுப்ரீம் லார்ட். அவனால வந்து பக்குவமா கரெக்டா சொல்ல முடியும், இறை தொண்டு தான் மேன்மையான தொண்டு, இறை தொண்டை தான் நாம் ஆற்ற வேண்டும் அப்படிங்கறத வந்து, மேன்மையான தொண்டு என்பது இறை தொண்டு அப்படிங்கறத வந்து அவனால துல்லியமா சொல்ல முடியும். எப்பொழுது அந்த உயிர்வாழி தெய்வீகமான நிலையில வந்து குடிக்கொள்ளும். அந்த உயிர்வாழி எது வரைக்கும் தெய்வீகமான நிலை குடிக்கொள்ளவில்லையோ அது வரைக்கும் பௌதிக செயல் எப்படியோ அதே மாதிரிதான் ஆன்மீக செயல். நானும் கோயிலுக்கு போனேன், நானும் போய் பகவானை கையெடுத்து சேவிச்சேன், நானும் சாஷ்டாங்கமா வணங்கினேன், அவ்வளவுதான். நானும் ஒரு 4 மந்திரத்தை சொன்னேன், வந்தேன், பிரசாதத்தை கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன் இல்லையா? சோ இதுதான். சோ கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே பக்தியில இருக்காங்கன்னு கிடையாது, கோயிலுக்கு போவாதவங்க பக்தியே இல்லைன்னு கிடையாது இல்லையா? இதெல்லாம் மனம் கொள்ளக்கூடிய நிலை, மனம் உணரக்கூடிய நிலை. சோ இந்த மனசுதான் ரொம்ப முக்கியம். அந்த மனசை இந்த இடத்துல எதனோட கம்பேர் பண்ணோம்னா ஆன்மாவை தான் நம்ம இந்த இடத்துல மனசு என்று எடுத்து செல்கின்றோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, the devotees attain the supreme lord only by devotional service. 100%. திருத்தொண்டு புரியாம நாம இறைவனை சேர முடியாது. இப்ப நம்ம பௌதிகத்திலேயே வந்து
வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும்னா நமக்குன்னு நாம எந்த வேலையை எடுத்துட்டு இருக்கோமோ அதுல நாம செவனே செய்தாதான் ஆபீஸ்ல கூட நம்முடைய செயல், அதாவது நாம் எப்படி வேலை செய்யறோம்னு பார்த்து நமக்கு இன்க்ரிமெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க இல்லையா? இதுல நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே போலதான் நாம் ஆற்றக்கூடிய திருத்தொண்டு எவ்வளவு பக்குவப்படுதோ, எவ்வளவு அனன்ய பக்தியா மாறுதோ, அந்த அளவுக்கு இறைவனுடைய திருநாட்டை நம்மளால அடைய முடியும். ஓகே, so having such knowledge one engages his occupational duty, அதாவது இந்த பௌதீக செயல். so and that is called as bhakti yoga. அப்படின்னா இங்க இட் இஸ் கொஞ்சம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒருத்தர் வந்து தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை வந்து இறை தொண்டாக ஏற்றுக்கொண்டு ஆற்றப்படும் பொழுது அந்த தொண்டிலிருந்து வரக்கூடிய பலன்களை அவன் விழைவது கிடையாது. அப்போ அது வந்து ஒரு பக்தி தொண்டாக மாறிவிடுகிறது. சோ ஏன்னா பலன்கள் அனைத்துமே இறைவன் பாதங்கள்ல சமர்ப்பித்துவது, பலனை எதிர்பார்க்காமல் செய்யறது. பலன் எதுவா இருந்தாலும் ஏத்துக்கலாம், அது இறைவன் கொடுக்கக்கூடியது அப்படின்னு நினைச்சுட்டு அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது. By performing bhakti yoga, one can raise to the platform of the pure devotion. இது 100% right இல்லையா? பிராக்டிஸ், பக்தி என்பது சிம்பிள். பக்தி பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமானதுதான் இல்லையா? இப்போ மாதாஜி சொன்னாங்க இல்லையா, வெறும் காட்டன் சாரியே போறோம் அப்படிங்கிற அந்த மனசு வருது இல்லையா? தட் இஸ் ரைட். போருமே, சிம்பிளா வாழு, சிம்பிளா இரு அப்படிங்கிற ஒரு மனசை வந்து கண்டிப்பா கொடுக்கும். சோ இத்தனை வருஷம் நம்ம எந்த பட்டுப்புடவையை எந்த கலர்ல வாங்கலாம் அப்படின்லாம் யோசிச்சிருப்போம். ஆனா இப்போ அந்த ஒரு பாவம் என்பது இருக்காது. சோ காட்டன் புடவை உடம்புக்கு எது வந்து அக்செப்டன்ஸா, ஒரு மாதிரி எரிச்சல் இல்லாம இல்லையா, நம்ம உடுத்தக்கூடிய ஆடையுமே நமக்கு வந்து கன்வீனியன்டா இருக்கணும். ஸோ அது நமக்கு கம்ஃபர்ட் கொடுக்கணும். பக்தி தொண்டு பண்ணும்பொழுது அது ஒரு இடைஞ்சலா இருக்கக்கூடாது இல்லையா? சில மெட்டீரியல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து சொரப்பா இருக்கும். ஸோ இப்ப வரக்கூடிய பட்டு புடவைங்களே அப்படிதான் இருக்கு, ஏன் சொரப்பா இருக்கு. இல்லைன்னா சாஃப்ட் சில்க்கு போகணும் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து நம்ம ஒரு மாதிரி நடக்க முடியாது. அதனால பட்டு புடவையை விட காட்டன் புடவை ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு தோணக்கூடிய அந்த நிலை பக்குவம் இல்லையா? அந்த இடத்துல நம்ம எதை பத்தியுமே நம்ம வந்து பெருசா இந்த பௌதீகத்துல யோசிக்காத அந்த குணாதிசயம் வளர்த்து கொள்ளும். ஒருவர் அந்த ஒரு நிலைக்கு செல்லும் பொழுது தூய பக்தி தொண்டுக்கு தன்னை அவர் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். நம்மள நாமளதான் எவாலுவேஷன் பண்ணிட்டு வரணும். நாம் இன்னும் எந்த இடத்துல வந்து பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைக்கிறோம். 4 வருஷமா பாகவதம் பகவத்கீதை கேட்டுட்டு நாளைக்கு வந்து எனக்கு இந்த பட்டுப்புடவை தான் வேணும்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க இத்தனை ஆண்டுகள் வந்து பாகவதத்தையும் பகவத்கீதையும் படிச்சதனுடைய, அதாவது கடமைக்காக எடுத்துக்கொள்றது வேற, ஆனா இதேதான் வேணும்னு நம்ம அடம்பிடிச்சு வாங்கணும்னு பார்த்தோம்னா அது தவறு இல்லையா? அப்படின்னா இன்னும் அந்த ஈடுபாடு, அதாவது பௌதிகத்தின் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு அவங்க விடலைன்னு அர்த்தம். ஸோ அப்போ அவங்க பௌதிகவாதியா தான் இருக்காங்க, அவங்க ஆற்றக்கூடிய பக்தி வந்து இன்னும் பக்குவம் அடையல அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல நாம எந்த ரகத்துல இருக்கோன்றது வந்து நம்மள நாமளே வந்து புரிஞ்சுக்கணும். A great saint, the father of Sri Vyasadeva, Parasara Muni, அவர் என்ன எழுதினார்? பத்ம புராணம் இல்லையா? has specifically mentioned the devotional service to the Lord can ultimately awakened in human society by the discharge of duties in accordance with the Varnashrama. அவர் எழுதினது இல்லையா? வர்ணாசிரமம் தர்மம் பிரகாரம் ஒருத்தர் தன்னுடைய கடமைகளை ஆற்றும் பொழுது இதுதான் மேலையும் அவர் சொல்லியிருக்கார். ஸோ சேம் திங் ஒன்லி. ஸோ அவங்களுக்கு வந்து பக்தி தொண்டு வந்து அதாவது உள்ளுக்குள்ள இருந்து வெளியே வரும் அப்படின்னா அது காலப்போக்குல வரும். அது எத்தனை காலத்துல வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நியாய பிரஸ்தானா அப்படிங்கிறத வந்து அவங்க நல்லா பரிபாலிப்பாங்க. ஒருத்தர் நியாய தர்மத்தை வந்து பரிபாலிக்கும் பொழுது அதுல இருந்து அவங்க வந்து அதாவது இறைவனுடைய முக்கியத்துவத்தையும் அவர்கள் உணர்ந்திருப்பாங்க. அப்போ அவங்க மெதுவாக வந்து பக்தி தொண்டுல வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது இந்த பாதையிலிருந்து அந்த பாதைக்கு வந்து அவங்களால போக முடியும். வர்ணாசிரமம் வந்து அவர்களுக்கு உதவும். வர்ணாசிரமத்தை நாம வந்து கடைபிடித்தோம் என்றால் பக்குவமான பாதை பக்தியில செல்வதற்கு நமக்கு அது வழிவகுத்து கொடுக்கும். ஆனா வர்ணாசிரமம் மட்டுமே நமக்கு வந்து பக்தி பாதையை கொடுத்துடாது. அதை பிராக்டிஸ் பண்ண பக்குவம் அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பெறுவோம். ஸோ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹட் இன்ஸ்டிடியூட்டட் வர்ணாசிரம தர்மம். ஆனா வர்ணாசிரம தர்மம் கண்டிப்பா தேவை இல்லையா? ஐ திங்க் நேத்து தான் நம்ம படிச்சோமா வர்ணாசிரம தர்மத்தை பத்தி, பிரபுபாதருடைய லீலாமிருத்தத்திலையும் படிச்சோம் இல்லையா? மேற்கத்திய நாடுகள் எப்படி இருக்காங்க, நாம எல்லாம் எது மேன்மையானதை விட்டுட்டு அங்க போய் வந்து பிச்சை எடுக்கக்கூடிய செயல்களாக நம்ம செயல்படுறோம்
இல்லையா? பிரபுபாதர் ரொம்ப அழகா அடிச்சு சொல்லிட்டார். ஆக்சுவலி தட் இஸ் 100% ரைட் ஆக்சுவலி, இல்லையா? பணம் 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 சம்பாதிக்கணும்ன்ற அந்த ஒரே உந்துதலாலதான் நம்ம வெளிநாடுக்கு போறோம். இதுதான் உண்மை. இது இல்லைன்னு நம்ம யாருமே மறுக்க முடியாது, அது யாரா இருந்தாலுமே, இல்லையா? இங்கேயே வந்து வாழக்கூடிய சூழலை நம்மளால ஏற்படுத்திக்க முடிஞ்சா நாம ஏன் வெளிநாட்டுக்கு போகணும், இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு நிலை. சோ அங்கே வர்ணாசிரமம் வந்து நம்ம முழுமையா மறந்து, அதாவது மணி ஆசனம் என்ற மணி ஆசிரமத்துக்கு நம்ம போறோம், இல்லையா? காசு பணம் ஒண்ணுதான் நமக்கு புரியுன்றதுல போறோம். ஒருத்தர் நல்ல ஒரு ஆப்புலண்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறவர் வந்து பக்தியினுடைய உண்மையான பாவத்தை அவங்களால வெளிப்படுத்த முடியாது, இல்லையா? இன்னைக்கு காலையில பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி நல்ல அரிஸ்டோக்ராட்டிக்கா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தங்களுடைய செல்வத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து செக்யூரிட்டிஸ் எல்லாம் போடுவாங்க. ஏன்னா அவங்க முக்கியத்துவமே செல்வத்துக்கு கொடுத்துருப்பாங்க. எப்போ முக்கியத்துவம் செல்வத்துக்கு கொடுக்குறோமோ அங்கே பக்தி என்பதும் இருக்காது, கண்டிப்பா இருக்காது. ஏதோ ஒண்ணுதான் நம்மளால பரிபாலிக்க முடியும். இரண்டு படகுல வந்து ஒரு படகுல ஒரு கால், இன்னொரு படகுல ஒரு கால் வச்சுட்டு நாம நதியை வந்து கடந்து செல்ல முடியாது. ஏதோ ஒரு படகுல இருந்தா மட்டும்தான் சேஃபா நம்மளால அடுத்த அக்கறைக்கு போக முடியும், இல்லையா? அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணா பகவத்கீதால புருஷோத்தமர், இல்லையா, அவர் தி கிரேட்டஸ்ட் ஆஃப் பர்சன் 15th சாப்டர் personally came and declared that institution of varnashram dharma was founded by him, இல்லையா? அவரால சாதுர் வரேண்யம் அவர் தான் படைச்சாருன்னு சொல்றாரு. 4th chapter 13th ஸ்லோகம். சாதுர் வரேண்யம் மயா சிருஷ்டம் குணகர்மா விபாகசஹ தஸ்ய கர்த்தாரம் அபி மாம் வித்யா கர்த்தாரம் அவ்யயம், இல்லையா? மேலும் 18th சாப்டர்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சேசே கர்மண்ய அபிராத சம்சித்திம் லபதே நரஹ, இல்லையா? மனிதர்கள் ஸ்வகர்மா நிராத சித்திம் யதா விந்தத்தி தச்சுணு, கேட்பாயாக. ஸ்வகர்மம் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். யதா பிரவிற்பிர் பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மநாதம் அப்சாரிய சித்திம் விந்ததி மாணவஹ. அதாவது இந்த சாதுர் வரேண்யம் 4 அதாவது வர்ணங்கள், பிரிவுகள், இல்லையா? பிராமண, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ர. பிராமணன் என்ன பண்ணுவான், அவன் வந்து அவனுடைய ஆக்குபேஷனல் டியூட்டி என்ன, அவன் வந்து ஆல்வேஸ் என்கேஜ் இந்த எவ்ரிவன் ஹாஸ் டு என்கேஜ். இந்த இடத்துல பிராமணனா இருந்தாலும் சரி, சத்திரியனா இருந்தாலும் சரி, வைஷ்யனா இருந்தாலும் சரி, சூத்ரனா இருந்தாலும் அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையில அவன் எப்பொழுதுமே அதை ஈடுபட்டுதான் இருக்கணும், இல்லையா? சோ த லார்ட் சேஸ், பகவான் என்ன சொல்றாருன்னா, those who engage in their occupation, ஸ்வதர்மத்துல யார் ஈடுபட்டிருக்காங்களோ can attain perfection. அதாவது அது வழிவகுத்து கொடுக்கும். ஆனா அது மட்டும்தான், அதையே மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தா நம்ம வந்து, அதாவது அதுதான் வந்து பக்தி தொண்டு கிடையாது. அந்த நம்முடைய ஸ்வதர்மத்தை நாம் ஆற்றும் பொழுது நாம நிறைய வந்து உணர்றதுக்கான ஒரு மார்க்கம் நமக்கு ஏற்படுத்தப்படும், உணர்வு, இல்லையா? சோ இத பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் நாம வந்து பக்தி தொண்டு புரியலாம். ஆனா ஸ்வதர்மமே வந்து பக்தி ஆகாது, அதை நாம தெரிஞ்சுக்கணும். So மேலும் when rendering loving devotional service to the Lord while executing their particular duty, இல்லையா? சோ அதாவது நாம ஆற்றக்கூடிய நம்முடைய கடமைகள், இறைவா நீ எனக்கு இதை கொடுத்திருக்க, ஓகே, இந்த கடமையை ஆற்றுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்க, அதனால நீ எதை வந்து எவ்வாறு எடுத்து செல்லணுமோ அவ்வாறு என்னை செயல்படுத்த நீதான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு அந்த மனசுல அவரை எண்ணிக்கொண்டு நாம் ஆற்றணும். ஸோ அது வந்து நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். இல்ல நான் தான் செய்யறேன்னு ஆற்றணும்னா நாம இந்த கர்மபந்தத்துல ஈடுபட்டு பிறப்பு இறப்பு சக்கரத்துல நம்ம விழுவோம். ஆக்சுவலி மாடர்ன் ஐடியல் ஆஃப் கிளாஸ்லெஸ் சொசைட்டி, இல்லையா? இப்பெல்லாம் வந்து ஒரு தராதரம் இல்லாத ஒரு சொசைட்டி தான், இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து கிருஷ்ண உணர்வை நாம வந்து ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். லெட் மென் பர்ஃபார்ம் தேர் ஆக்னேஷனிட்டி, லெட் தெம் கிவ் தேர் ப்ராஃபிட்ஸ், இல்லையா? அதாவது பலன்களை இறைவனுக்கு எப்படி கொடுப்போம், வரக்கூடிய அந்த சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை வந்து இறைவனுடைய கடமைகளுக்கு நாம் செலவழித்தோம் என்றால் அது பரம திருப்தியை கொடுக்கும். நம்ம வந்து 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாலும் அதுல ஒரு 10,000 வந்து பகவானுடைய திருத்தொண்டு கொடுத்தா மிச்ச 90,000 செலவு செய்யும் போது ஏற்படக்கூடிய திருப்தியை காட்டிலும் இந்த 10,000 நாம கொடுத்த இறைவன் தொண்டுக்காக கொடுத்த 10,000 வந்து நமக்கு பெரிய மன நிறைவை கொடுக்கும். இதை வந்து நாம அனுபவித்துதான் அறிய வேண்டும். அதனால பேசி அனுபவிக்க முடியாது. ஓகே, சோ ஏன்னா இது ஒவ்வொருத்தருடைய பக்தியினுடைய அளவை பொறுத்துதான் அந்த அனுபவம் ஏற்படும்.
பக்திக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கோமோ அது போல பக்தி தொண்டுக்காக நாம் ஆற்றக்கூடிய அந்த சிறு, அதாவது அதுவும் இறைவனுடையதுதான் இல்லையா, ஆனாலும் நம்ம ஒரு எந்திரமா இருந்து அதற்கு நம்ம வந்து கொடுக்குறோம்னா அதுவே பெரிய ஆனந்தத்தை நமக்கு கொடுக்கும். இதை நம்ம உணர்ந்தறிந்துதான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உணர்தல் வேறுபட்ட நிலை இல்லையா. ஒன் கேன் அட்டைன் பர்ஃபெக்ஷன் பை டிஸ்சார்ஜிங் ஒன்ஸ் ஆக்குபேஷன் அண்ட் எம்ப்ளாயிங் த ரிசல்ட்ஸ் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட். பலனை வந்து இறைவனுடைய தொண்டுக்காக உபயோகப்படுத்துறது, இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதே மெத்தட் எல்லாமே போதயானா, டங்கா, திராமிதா, குஹதேவா, கற்பாடி, பாருச்சி, வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானத்திலுமே வேதாந்த சூத்திரத்திலுமே இதுதான் எடுத்துரைக்கப்பட்டிருக்குன்னு இந்த இடத்துல ரெஃபர் பண்றாங்க. சோ பகவான் ஸ்வயம் சொல்லியிருக்கார் அந்த ஸ்லோகங்கள்ல, அதையே வந்து பின்னாடி வந்தவங்களும் வந்து அதை பரிபாலிக்கும். மேலும் சுப்ரீம் பர்சனாலிட்டி விஷ்ணு இஸ் வர்ஷிப் பை ப்ராப்பர் எக்ஸிகியூஷன் ஆஃப் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் இன் சிஸ்டம் ஆஃப் வர்ணா அண்ட் ஆசிரமா. அதாவது பகவானை நாம சேவிக்கிறது நம்ம எந்த வர்ணத்தில் இருக்கோமோ எந்த ஆசிரமத்தில் இருக்கிறோமோ அதை நாம பரிபாலிக்கும் பொழுது மட்டும்தான், பக்குவமான முறையில சரியான முறையில நம்ம செயல்படுத்தும் பொழுது பகவானை நம்மளால சேவிக்க முடியும். வேற எந்த வழியுமே கிடையாது இறைவனை திருப்திப்படுத்துவதற்கு இல்லையா. ஒன் மஸ்ட் பி சிச்சுவேட்டட் இன் த இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் 4 வர்ணாஸ். எல்லாருமே இந்த 4 வர்ணங்கள் அல்லது 4 ஆசிரமங்கள்ல தான் நாம கண்டிப்பா இருக்கணும். விஷ்ணு, அதாவது விஷ்ணு புராணத்துல வந்து கொட்டேஷன் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. சோ அந்த இந்த மேல சொன்னது எல்லாமே விஷ்ணு புராணத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் தான் அது. சோ மேலும் பக்தி வினோத தாகூர் வந்து அமிர்த பிரவாக பாஷ்யத்துல வந்து அவர் எழுதியிருக்கக்கூடிய பாஷ்யத்துல அவர் சொல்றார், the purpose is that one can realize purpose அது actually purpose is that one can realize the life perfection simply by satisfying the supreme. வெறுமனே இறைவனை திருப்திப்படக்கூடிய செயல்களில் ஈடுபடும் பொழுது அவர்கள் பக்குவத்தை அடைகிறார். சோ இறைவனை திருப்திப்படுத்துவது எது இல்லையா, அவருக்கு நாம தொண்டு ஆற்று இல்லையா, எவ்வாறு ஆற்றுகின்றோமோ அதை பொறுத்துதான் அவர் திருப்தி அடைவார். சோ மெக்கானிக்கலா, அதாவது மிஷின் பட்டன் தட்டினா மிஷின் ரன் ஆற மாதிரி நம்ம வந்து செயல்பட்டோம்னா அதுல உறவு முறையே கிடையாது. அதனால அட்லீஸ்ட் நீ செய்தேன்றதுக்காக உனக்கு புண்ணியங்களை வந்து கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும், ஆனா அங்கே வந்து இறைவன் வந்து திருப்தி கொள்ள மாட்டார். அதனால உறவு முறையை நாம கண்டிப்பா ஏற்படுத்தணும். அததான் கடைசியில எடுத்துட்டு வருவாரு சைதன்ய மகாபிரபு. பார்க்கலாம். அத பும்பீர்விஜ சிரேஷ்டா வர்ணாசம விபாகஷஹ ஸ்வ அனுதிஷ்டஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம் இல்லையா. அதாவது விஜ சிரேஷ்டா அப்படின்னா இருமுறை பிறப்பி எய்தவர்கள் இல்லையா. சோ இட் இஸ் தேர்ஃபோர் ஒரு கன்க்ளூடட் ஹையஸ்ட் வர்ணாசிரம விபாகஷா இல்லையா. ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் எப்ப கிடைக்கும்னா one can achieve by discharging the duties of one's own occupation according to caste divisions and orders of life to please the personality of God. அதாவது நாம எந்த வர்ணத்தில் இருந்தாலும் எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்தும் இறைவனை திருப்தி கொள்ளக்கூடியதாக இருந்தால் அதுவே வந்து மேன்மையானது. அதாவது பக்குவம் அடையறதுக்கான ஒரு பாதையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதுதான் உயர்வான பக்குவமும் கூட அப்படின்ட்டு ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எவ்ரி மேன் ஷுட் பெர்ஃபார்ம் இஸ் ஆக்குபேஷனல் டியூட்டி இன் த லைட் ஆஃப் இஸ் பர்டிகுலர் டெண்டன்சி இல்லையா. நாம என்ன உணர்வு கொண்டிருக்கோம், எந்த மாதிரியான குணாதிசயத்தை கொண்டிருக்கோம், எந்த வர்ணத்துல இருக்கோம், எந்த ஆசிரமத்துல இருக்கோம், அதற்கேற்றவாறு. ஃபார் எக்ஸாம்பிள் பிராமணரா இருந்தாக்கா சத்துவத்துல இருக்கணும், சத்திரியன் வந்து ரஜோல இருப்பான், வைசியன் வந்து ரஜோ மற்றும் தாமசிக் காம்பினேஷன்ல இருப்பான், சூத்ரன் வந்து வெறுமனே தாமசிக்ல இருப்பான் இல்லையா. இந்த காம்பினேஷன்ல இருக்கும்போது அவனுக்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை கொண்டு அவன் அதை செயல்படுத்த வேண்டும். இதெல்லாம் இயற்கையிலே நடக்கக்கூடிய ஒன்று இல்லையா. சோ எவ்ரிவேர் ஹஸ் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி. நமக்கு எல்லாருக்குமே வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் உண்டு இல்லையா. நமக்கு குடும்பம் உண்டு, நாம சம்பாத்தியம் பண்ணணும், இதெல்லாமே உண்டு. ஆனா நாம எந்த நிலையிலிருந்து அதை ஆற்றுகின்றோம் என்பது மிக மிக முக்கியமானது. சோ இதெல்லாமே பௌதிகத்திலிருந்து தான் நம்ம செயல்படும். ஓகே, எல்லாமே பௌதிகம்தான், பௌதீக நிலையில இருந்து கொண்டுதான் ஆற்றுகின்றோம். ஆனா ஒரே ஒரு இன்ச் என்ன பண்றோம், நம்ம இறைவனை நாம எண்ணிக்கொண்டு ஆற்றுறதுக்கான அந்த மனசை எடுத்துட்டு போறோம் இல்லையா.
பிரம்மச்சரியா, கிரகஸ்தா, வானப்பிரஸ்த, சன்னியாசி இல்லையே இது ஆசிரமங்கள். If one execute the prescribed duty in both social and spiritual orders, இல்லையா ஸ்பிரிச்சுவல் ஆர்டர் வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசம். அதே மாதிரி சோசியல் ஆர்டர் வந்து பிராமண, சத்திரிய, வைஷ்யா அண்ட் சூத்ர. ஓகே, பிராமணர்களுக்கு இந்த 4 ஆசிரமங்களும் பொருந்தும். அதே மாதிரி சத்திரியர்களுக்கு 3 ஆசிரமம் மட்டும்தான் பொருந்தும். அடுத்து வைஷ்யர்களுக்கு 2 தான், கிரகஸ்தா அண்ட் இது பிரம்மச்சரியம். வானப்பிரஸ்தம் பொருந்தாது அவங்களுக்கு, சந்நியாசம் பொருந்தாது. சூத்ரனுக்கு வந்து வெறுமனே கிரகஸ்தம் தான். சோ இதை நீங்க ஒரு அட்டவணை மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, அதன் பிரகாரம் அவர்கள் வந்து செயல்படும் பொழுது அது வந்து பகவான் வந்து திருப்தி கொள்கிறார். அட்லீஸ்ட் நம்ம அதையாவது செய்து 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 பக்குவம் அடையறதுக்கான ஒரு மார்க்கம் கிடைக்கும் இல்லையா? ஏதும் செய்யாமல் இருக்கிறத விட ஏதோ ஒன்று செய்கின்றோம், அதையே திரும்ப திரும்ப செய்து பக்குவம் பெற்று இறைவனை வந்து பிரார்த்திக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை நமக்கு அடைய பெறுவோம். இது எடுத்துக்கும் டைம், ப்ரோக்ரஸிவ் இல்லையா? அதாவது படிப்படியா தான் நம்மளால முன்னேற முடியும். இஃப் ஒன் நெக்லெக்ட்ஸ் தி டியூட்டி, ஒருவன் தன்னுடைய கடமையை வந்து அவன் வந்து செய்யாமல் போனா அவன் வந்து நரக நிலை, கடமையை செய்யாமல் போனதற்கான நரக நிலையை அவன் அனுபவிக்கணும் இல்லையா? சோ கடமை செய்யலன்னா அந்த கடமையினுடைய விளைவுகள் வந்து எந்த பாதிப்பை ஏற்படுத்தும்னு நமக்கு தெரியாது. ஏன் வந்து நரகத்துக்கு போவான் நம்முடைய கடமை செய்யாம போனாக்கா இப்ப நான் செய்ய வேண்டிய கடமை நான் செய்யாம போயிட்டேன்னா அடுத்து வந்து அந்த கடமையை ஆற்றாமல் போனதால் வந்த விளைவுகள் அனைத்துமே புண்ணியங்களா இருக்கலாம், பாவங்களா இருக்கலாம், எதுவா இருக்கலாம்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா நிறையவே பாவமா தான் இருக்கும். ஒரு கடமையை ஆற்றாமல் போனால் பாவ விளைவுகள் தான் வரும். அந்த பாவத்தை அனுபவிக்க நாம் எங்க போகணும்? நரகத்திற்கு செல்ல வேண்டும். ஓகே, ஆக்சுவலி we see that different people are engaged in different phase, வெவ்வேறு நிலைகள் இல்லையா? வர்ணங்கள், ஆஷ்டிரமங்கள் எல்லாமே. ஆனா பக்குவம் அடையறதுக்கு வந்து பக்தி தொண்டு கண்டிப்பா பண்ணணும். சோ பக்தி தொண்டை தான் மையமா வச்சுதான் நம்ம மாற்றும் பொழுது பக்குவத்தை வந்து நமக்கு சுலபமா கொடுக்கும். நம்ம ஹிருதயத்திலுமே வந்து பக்தி தொண்டை வந்து எழுச்சி உற செய்யணும் இயற்கையிலேயே. ஏன்னா செயல்படும் விதம், நாம பக்தர்களோடு கூடி செய்யக்கூடிய அந்த நிலை, அடுத்து நம்ம அதை தெரிஞ்ச பக்குவத்தை அடையறதுக்கு இப்ப நாம எல்லாம் பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் வாசிக்கிறோம் இல்லையா? அதன் மூலயமாக நம்மள நாம மேன்மையுற செய்கிறோம். சோ ஒன் ஷுட் அக்செப்ட் வர்ணாசிரம டிவிஷன்ஸ் எதன் அடிப்படையில? தகுதியின் அடிப்படையில, பிறப்பின் அடிப்படையில கிடையாது. அன்லெஸ் தி சிஸ்டம் இஸ் இன்ட்ரடியூஸ், தகுதியின் அடிப்படையில தான் வந்து வர்ணாசிரமத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தினால் ஒழிய இங்க இருக்கக்கூடிய இந்த செயல்பாடுகள் எதுவுமே வந்து பக்குவமான முறையில் செயல்படுவது கிடையாது அப்படின்றது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. பிராமணர்கள் வந்து புத்தி கூர்மை இல்லையா? சோ ஹூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் அதாவது பகவான் அவங்களால சுலபமா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வேத சாஸ்திரங்கள், ரியலைசேஷன் இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ஏற்படும். அப்ப இறைவனை புரிந்து கொள்ளக்கூடிய மார்க்கம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து ஞானத்தையுமே வந்து பெறுவார்கள். இட் டசன்ட் மேட்டர் அவங்க எங்க பிறந்திருக்காங்கன்றத வந்து முக்கியத்துவம் கிடையாது. பரத கண்டத்திலயா இல்ல வெளிநாட்டிலயான்றது கிடையாது. ஆனா அந்த தோஸ் ஆர் நேச்சுரலி ஹீரோயிக் அவங்க வந்து சத்திரியத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்வார்கள். தோஸ் ஹூ டென்ட் டு ப்ரொடியூஸ் ஃபுட், அதாவது விளைச்சல், பசு வளர்ப்பு இதெல்லாமே இருக்கிறவங்க வந்து வைசியர்கள் ஆகிறார்கள். இந்த 3 நிலைகளிலுமே வந்து செயல்பட முடியாத திறனற்றவர்களா இருக்கிறவங்க வந்து சூத்ர ஆகலாம். அப்ப இந்த 3 வர்ணத்தவர்களுக்குமே அவர்கள் வந்து தொண்டு புரிய வேண்டிய கடமை ஆகிறது. ஓகே, சோ எவ்ரிவன் எல்லாருமே செயல்படணும். அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த தொண்டினால் அவர்கள் பக்குவம் அடையக்கூடிய பக்தியில வந்து நிலை பெறக்கூடிய தன்மையை அவங்களுக்கு வழி வந்து மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் பகவான். இப் சொசைட்டி வந்து இந்த 4 வர்ணங்கள் அடிப்படையில செயல்படலைன்னா அது வந்து சோசியல் ஆர்டர் அப்படின்னா இந்த சமுதாயமே வந்து இழிவான நிலைக்கு தள்ளப்படும். அதனால the scientific method of varna should be இந்த மாதிரி மெய்ஞானம், இந்த இறை விஞ்ஞானத்தின் அடிப்படையில வந்து வர்ணாசிரம தர்மத்தை வந்து சமுதாயம் வந்து கண்டிப்பாக செயல்படணும்னு சொல்லிட்டு ராமானந்தராய் எடுத்துரைக்கிறார். ஆனா இது எல்லாமே வெளிப்படம் உள்ள. இட் இஸ் பெட்டர் டு நோ சம் அதர் மீன்ஸ், வேற ஒரு விதத்தை கேட்கணும், வெளியில செயல்படுறத வச்சு நான் கேட்க விரும்பலன்னு சொல்றாரு. சோ அந்த பலன்களையுமே வந்து இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அவங்க பக்குவமாறாங்கன்றத சொல்றாரு. சோ இத வந்து நான் நாளைக்கு சொல்றேன். 61 இல்லையா? இது இன்னும் 10-20 நிமிஷம் ஆயிடும். நம்முடைய பாகவதம் கிளாஸ் இடிப்போம். இது 1 மட்டும் நாளைக்கு சொல்றேன். ஓகே, கிருஷ்ணவாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபிய பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,